ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரிட்ஜை நான் எப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னு ஒரு டூர் வீடியோவாக போட்டிருக்கேங்க. என்னோடது வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜுங்க. ஓவராலாக இப்படி தான் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆக போகுதுங்க. நான் ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருப்பேங்க. ரொம்ப அதில் டம்ப் பண்ண மாட்டேன். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தாங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜோட டாப்பில் பார்க்கலாம். இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூல்கண்டு, ரேஷன் கார்டு, டேப்லெட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் போட்டு வச்சுருப்பேன். ரப்பர் பேண்ட் அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு வச்சுருப்பேங்க. மேலே ஸ்டெபிளைசர் இருக்குது. இது ஸ்டெபிளைசர் இன்க்ளூட் ஃப்ரிட்ஜுன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் தனியாகவே ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கிட்டேங்க. ஃப்ரிட்ஜு மேலே போட்டிருக்கிறது நான் டிஐஒய் பண்ண ஃப்ரிட்ஜு கவர் தாங்க. கீழே ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா என்னோடது ஐஸ் பாக்ஸே இருக்காதுங்க. நாங்கள் ஐஸ் யூஸ் பண்ணுறது இல்லைங்கிறதுனால ஐஸ் பாக்ஸ் உள்ளே வைக்கிறதில்ல. கேஸ்கட் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அதில் போட்டு வச்சுருப்பேங்க. ஃப்ரீசரில் ஃபார்ம் ஆகிற ஐஸ் ஆட்டோமேட்டிக்காகவே டீஃப்ராஸ்ட் ஆயிருங்க. நாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் 1/2 kg டேட்ஸ் மட்டும் வச்சுருக்குறோம். வேறு எதுவுமே உள்ளே இல்லைங்க, காலியாக தான் இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பால் இருக்குது. உள்ளே ஒரு கப்பில் தயிர் வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பூ போட்டு வச்சுருக்கிறேன். பூ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டு பூ போட்டு வச்சேங்க. அந்த பாக்ஸில் மல்லித்தலை இருக்குது. பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி மல்லித்தலை இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எதுவும் ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. டைரெக்டாக போட்டு அப்பப்போ காலி பண்ணிக்குவேன். அதுக்கு கீழே இருக்கிற ரேக்கில் பார்த்தீங்கன்னா மாவு ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறேன். இட்லி தோசை மாவு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறேங்க. இதில் ஓப்பன் பண்ண மசாலா பொடி ஐட்டம்ஸ் அதில் போட்டு வச்சுருவேன். அந்த பாக்ஸில் தான் இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு நட்ஸ் பாக்ஸ் இருக்குதுங்க. இந்த பாக்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. 5 போர்ஷனாக இருக்குது. உள்ள எல்லா வகையான நட்ஸும் அதில் போட்டு வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை ஒரு பாக்கெட் இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிற பாக்கெட்டு கடலை மாவு வச்சுருக்குறேங்க. அவ்வளோதாங்க. அந்த ரேக்லேயும் அவ்வளோதான் இருக்குது. கீழே பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எதுவும் இல்லைங்க. காய் வச்சுருக்கேன். காய்க்கு கீழே இருக்கிற கவரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் வச்சுருக்குறேங்க. அது அடியில் இருக்குது. பக்கத்தில் லெமன் வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க. பாக்ஸ்லேயும் இருக்குது. அவ்வளோதாங்க. அடுத்தது டோரில் என்னென்ன ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன்னு பார்க்கலாங்க. டோரில் பார்த்தீங்கன்னா மேலே முட்டை பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு முட்டை இல்லைங்கிறதுனால தேங்காய் அதில் வச்சுருக்குறேங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாரில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். பிளாஸ்டிக் ஜார் தாங்க. அதில் ராகி மாவு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மாஸ் பவுடர் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா கசூரி மேத்தி. அடுத்த ஜாரில் பஜ்ஜி மாவு இருக்குங்க. அதுக்கு அடுத்ததில் கருப்பு திராட்சை தான் போட்டு வச்சுருக்கிறேன். செகண்ட் செல்ஃபில் இருக்கிற ஜாரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த பாக்ஸில் ஏலக்காய் இருக்குது. ரவை, பாதாம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதாங்க. அடுத்த செல்ஃபில் பார்த்தீங்க கீழே டோரில் அப்படின்னா இதில் வால்நட் இருக்குங்க. இதில் நிலக்கடலை கொஞ்சமாக இருந்துச்சு, அதை அதில் போட்டு வச்சேன். இது பார்த்திங்கன்னா சாட் மசாலா. அப்புறம் ஒரு சின்ன ஹார்லிக்ஸ் டப்பா, நெஸ்கஃபே பாட்டில் ஒன்று இருக்குங்க காஃபி தூளோட. இது பேக்கிங் பவுடர். இவ்வளோ தான் நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற திங்ஸுங்க. ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ண மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேங்க உள்ளே. மற்றபடி இந்த பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அதிகமாக நான் ஸ்டோர் பண்ண மாட்டேங்க. வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் உங்கள் ஃப்ரிட்ஜ் இதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடையே ஃபாலோ பண்ணுங்கள். மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் சிரமம் இருக்காது. ஃப்ரிட்ஜும் எப்பவுமே பார்க்குறப்ப புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.